வெல்கம் டு பீட் & பிளெண்ட் சமையல். இன்றைக்கி நம்ம மைக்ரோவேவ் சாக்லேட் கேக் பண்ண போகிறோம். முதல்ல மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். 1/4 கப் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், ப்ரௌன் சுகர் 2 டேபிள் ஸ்பூன். இதுக்கு பதிலாக நார்மல் சுகர் ஆட் பண்ணலாம். நார்மல் சுகர் யூஸ் பண்ணாததுனால ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இதோட 1/4 கப் மில்க் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவில் வைக்கக்கூடிய ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கலாம். இது மைக்ரோவேவ் சேஃப். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேன். இந்த ஆயிலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். அதில் இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு பேக்கிங் ஷீட்டை கட் பண்ணி ப்ளேஸ் பண்ணுறேன். இது மேலேயும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதை மைக்ரோவேவில் 3 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் பேட்டரை மைக்ரோவேவில் வச்சுட்டோம். இப்போ இதை 3 மினிட்ஸ் டைம் செட் பண்ணி 3 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுப்போம். கேக் குக் ஆயிருச்சு, வெளியே எடுக்கலாம். இது மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் போடுறேன். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் கூல் ஆகட்டும். அதுக்கப்புறம் கட் பண்ணி காமிக்கிறேன். மைக்ரோவேவ் சாக்லேட் கேக் ரெடி.